வணக்கம் மக்களே. Do you want to say வணக்கம்? No. ஓகே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நமக்கு யூடியூப்லேருந்து ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு. அதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, ஆஸ் யூஷுவல் வாங்க போகலாம். ரைட், Drum roll. இதை நம்ம ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன். இது நாங்கள் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி நாங்கள் 2 பேர் ஒரு தடவை நாங்கள் பார்த்துட்டோம். இல்லை ஒரே ஷேப்பில் இருக்கா, எப்படி கொடுத்துருக்காங்க, அந்த ஆர்வம்லாம் இருக்கும்ல. ஆமாம், இவன் வேறு மெசேஜ் அமிச்சா, ஏய் நீ செக்யூரிட்டி கேமராவில் பார்த்தியா, இவன் தூக்கி போட்டு போயிட்டான் இது அப்படின்னு. ஐயோ உள்ள பீஸாக உடஞ்சிருக்க போகுது அப்படின்னு. கொரியர் டிரைவர் டமால் அப்படி தூக்கி போட்டு போகிற சத்தம் மட்டும் கேட்டுட்டே என்னடா தூக்கிலாம் போட்டு போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டோம், எதுவும் உள்ள உடையில. நெக்ஸ்ட்டு என்னோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அவளோட அம்மா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி காமிச்சாச்சு. காமிச்சிட்டு இப்போ ப்ராப்பராக அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்துடும். சைஸ் இந்த வாட்டி கொஞ்சம் சின்னது பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணால் இரு அது தேவையில்லைம்மா, அது தேவையில்லைம்மா. இருங்க. What is that? TV. டிவியில் வருமா இது? Yes. ஸோ அனுப்பி விட்டார்கள் மக்களே. நீ வாங்க போகலாம் சொன்னதுக்காக கொடுத்துருக்காங்க. அதிரா நீ எல்லா வீடியோ வாங்க போகலாம் சொல்கிறல, அது கொடுத்துருக்காங்க பாரு. இது உனக்கு தான். இது நீ பிடிச்சிக்கோ. நைஸ். இது ஒரு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ரேப்பில் வருது. அதுக்கப்புறம் இது ஒரு கேஸ். திருப்பி வச்சுக்கோண்டி. ஃபஸ்ட்டு அச்சா எல்லாருக்கும் ஒரு ஜென்ரிக்காக ஒரு லெட்டர் ஒன்று வருது. டிவியில் வரும்ல, யூடியூப் அதான் இது. எஸ், டிவியில் வரும்ல, கரெக்ட். இது நான் உங்களுக்கு சைடில் ஒரு ஃபோட்டோ மாதிரி நான் காட்டுறேன். இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, டூ யூ ரிமெம்பர் யுவர் ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர்? எஸ். ஆக்சுவலி இதுக்கப்புறம் நம்ம அதான் பண்ண போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் இங்கே வெலிங்டனில் தான் இருக்கார். அவரை தான் போய் பார்க்க போகிறோம். யுவர் 100 or your 1000. 100,000 ஞாபகம் இல்லை. Chances are you do, and we know that you will definitely remember your 100,000 subscriber. அது ஞாபகம் இருக்கு, ஏன்னா அந்த கவுண்ட் டவுன் போட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 998 வந்தவொடனே ஒரு 3 பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி திருப்பி 995க்கு கொண்டு போய் நிறுத்தி திருப்பி அப்புறம் கொண்டு வந்து ஓகே. யுவர் ஃபேன்ஸ் மே ஹவ் ஃபவுண்ட் யூ வைல் சர்ச்சிங் யூடியூப். ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. சரி, ஓகே. Or maybe you showed up as a recommended video. No matter how they came to your channel, your audience stayed and their numbers increased because of you and the community you have built. Your impressive milestone of reaching 100k subscribers with the Silver Creator Award. Congrats. We know that you have many more stories to share with your community, and we know your fans. ஆனா உன ஃபேன்ஸ்லாம் இல்லைங்க, ஏதோ ஒரு அன்போட பார்க்குறாங்க, அப்படி வச்சுக்கலாம். ஃபேன்ஸ் நாங்கள் சைடில் வாங்க போகலாம், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ தடவை வாங்க போகலாம், ஒரு தடவை சொல்லணும் வீடியோ கால் தான். அண்ட் வி நோ யுவர் ஃபேன்ஸ் கான்ட் வெயிட் ஃபார் யூ டு அமேஸ் தம் ஈவன் மோர் வித் யுவர் கமிட்மெண்ட் அண்ட் கிரியேட்டிவிட்டி. ஸோ கீப் கிரியேட்டிங் அண்ட் கீப் பில்டிங். கரெக்டு தான், விளாக் போட்டுனே இருக்கணும். அதானே நீங்களாக தான் சொல்கிறீங்க. எங்கே சார் விளாக காணும் அப்படின்னு கேட்பீங்களே. வி கான்ட் வெயிட் டு சி யூ வாட் யூ வில் டூ நெக்ஸ்ட், அண்ட் வி ஆர் ஹியர் டு சப்போர்ட் யூ அலாங் த வே. அது கன்ஃபார்ம். யூடியூபோட சப்போர்ட் நெட்வொர்க் என்னைக்காவது ஒரு நாள் சான்ஸ் கிடைக்கும்னு உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையிலே சூப்பர் அவங்க. அண்ட் ஹூ நோஸ், when you reach your million subscriber, we may just write to you and ask, do you remember your 100,000 subscriber? கேட்க நல்லா இருக்குமா, கேட்க நல்லா இருக்கு. யுவர் சின்சியர்லி நீல் மோகன், யூடியூப் சிஇஓ. பார்த்தீங்களா, எல்லா கம்பெனிலையும் நம்ம ஆளுங்க தான் சிஇஓ. எஸ் எஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லெட்ரு. ஸோ இப்போ டீம் மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஒன்று மட்டும்தான் யூடியூப்லேருந்து இது ஃப்ரீ. டீமுக்கு வாங்குகிறோன்னா ஐ திங்க் ஒரு ப்ளே பட்டனும் $100 கொடுத்து வாங்கணும். அப்புறம் இங்கே இன்னொரு
ஒரு குட்டி ஒரு கார்டு இருக்குது. இதில் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் யுவர் மைல்ஸ்டோன். திஸ் அவார்ட் வாஸ் இன்ஸ்பெக்டட் அண்ட் பேக்கேஜ்ட் வித் கிரேட் கேர் பை ரிக்குன்னு ஒருத்தர் பேக் பண்ணியிருக்காராம். Thank you, Rick. நைஸ். அடுத்து என்னென்னா அவன் அப்போதே சொன்ன மாதிரி எங்களோட ஃபஸ்ட்டு 10 சப்ஸ்கிரைபரில் கொஞ்சம் பேர் வந்து இங்கே தான் இருக்காங்க, நியூஸில் தான் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட இதை காமிச்சு அவங்களோட அப்படியே ஒரு ஸ்வீட்டு கொடுத்துட்டு ஒரு சின்ன செலிப்ரேஷன், எங்களோட ஃபஸ்ட்டு மைல்ஸ்டோன் செலிப்ரேஷன் பண்ணலாம். எஸ். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்கிறது வந்து அருணோட வீட்டுக்கு. அருண் வந்து நம்மளோட வெரி ஃபஸ்ட் சப்ஸ்கிரைபர் நம்பர் 1. வாங்க போகலாம். சாக்லேட்டா? தேங்க்யூ. இது எதுக்குன்னா சொல்லுங்க. இது ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு, அதை காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஓ, நமக்கு ப்ளே பட்டன் வந்திருக்கு. ஏய் சூப்பர். அதான் நேரில் காமிச்சிட்டு கூடி போகிறேன். சீக்கிரம் கோல்டும் பிளாட்டினும் வாங்க, எங்களோட வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் கொடுத்துருவீங்களா? இல்லை வேணும்னா ஒன்று ஆர்டர் பண்ணி தரேன். இந்த ஆர்டர்லாம் பண்ணலாமா? இது வந்து ஃப்ரீ. இந்த மாதிரி ஒரு கூப்பன் வேறு கொடுத்துருக்காங்க. இப்போ ஓகே டீமில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்குறதுனா கூட கொடுக்கலாம். ஓ நைஸ். சூப்பராக இருக்கு. இதே அடுத்தது கோல்டா? நடக்கும்போது பார்ப்போம். எல்லாம் நடக்கும். கோல்டு அப்புறம் பிளாட்டினம். இது நடந்துச்சு, அது நடக்காதா? சூப்பர். ரைட். வந்துட்டா. வாங்க, நீ அப்படியே பார்த்துரு. இதுக்கு தான் வந்தது, உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறதுக்கு. வாவ், இது நான் டிவில தான் பார்த்திருக்கேன். வெரி நைஸ். சூப்பரா இருக்கு. பண்ணிருக்கோம். என்ன ஒரு பியூட்டினா, உங்களோட கல்யாண இது நான் தான் சைன் பண்ணேன். எஸ். இது நான் தான் ஃபர்ஸ்ட். ஐயோ ஆமா, வீடியோல. So it's nice and நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். congratulations உனக்கும் கீர்த்தனாக்கும் Thank கேமரா you. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ஹேப்பி பர்த்டே. Thank you. போட்ட vlogலயே டக்குன்னு உங்களுக்கு மைண்ட்ல வர vlog ஏதாவது இருக்கா? இல்ல ஏதாவது ஒரு மொமெண்ட் இருக்காங்க? இருக்கு. நம்ம எல்லாம் ஒண்ணா ஃபேமிலி டூர் போனோம் தெரியுமா? அதுல கூட நான் வந்து தும் தாத்தா சொல்லிருக்கேனே, அது செம்ம ஹிட் ஆச்சுல. இது புல்ஸ். அது வந்து இஸ் அவுட் ஆஃப் தி வேர்ல்ட். எனக்கு தெரிஞ்ச one of our best times we had together. எனக்கு பர்சனல் ஃபேவரட் வந்து டவுப்போ, அந்த ஃபிஷிங். செகண்ட் வந்து டோப்போ தான் என்னோட. பட் இது வந்து எல்லாரும் ஒண்ணா போயிருந்தனால ஆல் ஃபேமிலிஸ் டுகெதர், கிட்ஸ் டுகெதர்னால ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது. பட் செகண்ட் இஸ் டோப்போ ஃபார் ஷூர். ஸோ பிரியாணி வந்து ஆல்மோஸ்ட் டன். சிக்கன் 65 இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும். ஒருத்தன் வந்து ரொம்ப நேரமாக தூங்கின்னு இருக்கான். இப்போ வந்து மார்னிங் 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கான். அவனை ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி கடுப்பேற்றலாம். வாங்க. சூப்பர். குட் மார்னிங் ப்ரோ. வெரி குட். பிக் பாஸ் இந்த எரும மாடு காதில் தண்ணி ஊற்றி எழுப்பி விட்டாங்க. கீர்த்தனா, அப்சல், சிந்து இவங்க 3 பேரை நீங்கள் தான் வீட்டை விட்டு எலிமினேட் பண்ணணும். நன்றி. ஸ்டார்ட். நம்ம தம்மெல்லாம் முடிஞ்சிருச்சு. பிரியாணி வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் பண்ண பிரியாணி. வாரே வா. பிரியாணி பீஸ் பார்த்துக்கங்க. எப்படி இருக்கு? தரமாகவே இருக்குது. தும் தாத்தா தரமாக இருக்கு. பீஸ் செம்மையா இருக்கு. ஆமாம், செம்மையாக இருக்குது பீஸு. அப்படியே உதிரியா வருது. பட் அப்படிதான் வச்ச சொல்லடி. Check it out guys. Oh my god. But ஸோ பிரியாணி ரெடி, சிக்கன் 65 ரெடி, ரைத்தா ஆல்சோ ரெடி. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து எங்களுக்கு ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் ஒன்று இருக்குது. எஸ், பர்த்டே செலிப்ரேஷன் வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா த மோஸ்ட் கேமரா ஃப்ரெண்ட்லி. இவங்களுக்கு 16 வயசு ஆக போகுது. தேங்க்யூ. இவளுக்கு 2 வயசு ஆக போகுது. இவனுக்கு 43 வயசு ஆக போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறவங்க பேர் வந்து பிரபா. அவங்க வந்து சப்ஸ்கிரைபர் நம்பர் 6. அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். எஸ் கோ. ஓ ஓகே. கொஞ்சம் கான்ஷியஸ். அவன் ஓடிட்டான் பாருங்க. டேய். Oh my god, this is so awesome. நேற்று நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சேன்ல, ஆமா. நீங்கள் சப்ஸ்கிரைபர் நம்பர் 6. ஸோ 107Kல
6வது subscriber. Oh my god, really? Oh, I'm so glad I'm a part of your journey. Oh, this is awesome. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே எப்படி போக போகுது, இது எப்படி வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ 100,000 சப்ஸ்கிரைபர்ஸ், இட்ஸ் அ பிக் டீல். ஓகே, நியூசிலாண்டில் இது ஒரு பெரிய விஷயம் தான். அதுவும் உங்கள் vlogs வந்து ஃபுல் தமிழ் ஃபோக்கஸ் இல்லை, இருக்கிறதே நம்ம தமிழ் ஆளுங்கலாம் ரொம்ப கம்மி இங்கே. ஆக்சுவலி உங்களை பார்த்துட்டு நிறைய பேர் இப்போ vlogs ஆரம்பிச்சிருக்காங்க நியூசிலாண்டில். another couple has started. ஸோ நிறைய பேர் வந்துட்டாங்க. Oh, I'm very, very proud moment. Very proud of both of you. Really happy. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைபர் நம்பர் 7 கோபி வீட்டுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாக்லேட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேங்க்யூ. எதுக்குன்னு நான் சொல்கிறேன். அவன் வேற ஏதோ போறான். யூடியூப்லேருந்து ஒன்று வந்திருக்கு. வாவ். கோபி வந்து நம்மளோட 7th சப்ஸ்கிரைபர். 107Kல நீ தான் 7வது சப்ஸ்கிரைபர்னாலும் உன்ட்ட இது நேரில் காமிச்சிட்டு போகலான்னு வந்திருக்கேன் நான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் போத் கீ அண்ட் அடிச்சிருவோம். டெஃபினெட்லி நீ வந்து கோல்டு அடிப்ப, டெஃபினட்டாக டவுட்டே இல்லை. ஆனால் என்னன்னா வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்க போகிறோம் அப்படின்றத மட்டும்தான் நான் பார்க்க போகிறேனே தவிர கோல்டு அடிக்க போகிறது வந்து டவுட்டே கிடையாது. மேலே கூட நடந்தால் நல்லது தான். அதான் இது நேரில் வந்து காட்டணும்னு சொல்லிட்டு சூப்பர், வெரி ஹாப்பி ஃபார் யூ. தேங்க்யூ. இப்போ இது வரைக்கும் போட்ட வீடியோவில் உனக்கு ஏதாவது ஒரு மெமரி மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ இருக்கா, ஒரு பர்டிகுலர் மொமெண்ட்? நம்ம எல்லாரும் மெமரி அப்படின்னா அந்த புல்ஸ் வீடியோ. அதேதான் அருண் அதேதான் சொன்னான். அது அடிச்சிக்க முடியாத வீடியோ. நான் வந்து ஒரு 10-15 வாட்டி போட்டாலும் எனக்கு போரே அடிக்காது. ஓகேவா, இன்னொரு தடவை அதை ரீக்ரியேட் பண்ணோம். அந்த மாதிரி அந்த மொமெண்ட்டை திருப்பி ரீக்ரியேட் பண்ணோம். ஆஃப்கோர்ஸ் எல்லாருமே அதுக்கு டைம் இருக்கு. ஆமாம் அது ஒன்று இருக்கு. பட் இன்னொரு வீடியோ வந்து எனக்கு அந்த இது நீங்கள் இதுக்கு போனீங்களே மிடில் ஈஸ்ட், அந்த எல்லாமே கவர் பண்ணிட்டு வந்தீங்க. அது நல்லா இருந்தது. எஸ்பெஷலி அந்த மெக்டி வீடியோ நைஸா. டக்குன்னு உங்க வீடியோன்னு சொன்னால இமிடியேட்டா கேட்சியா. ஏன்னா அந்த டிஃபரன்சஸ் காட்டினாங்க. நல்ல ஐடியா. இங்க இருந்தே பிளான் பண்ணி. ஆனா என்னன்னா அதுதான் யோசிச்சேன், இத முதல்லயே பிளான் பண்ணிட்டோம்னா இல்ல எடுத்ததெல்லாம் வச்சு முதல்லயே பிளான் பண்ணிட்டதுதான். நைஸ். அப்பதான் அந்த ஆஸ்திரேலியால இருந்து நெக்ஸ்ட் எடுக்க முடியும். ஆமா, இட் வாஸ் ஃபேண்டாஸ்டிக். அது மாதிரி நிறைய கிரியேட்டிவா பண்ணனும். ட்ரை பண்ணுவோம். அதுதான் வந்து இப்போ 10 வீடியோ போட்டாலும் 20 வீடியோ போட்டாலும் vlogன்றது தனியா இருந்துட்டு அது தனியா தெரியுது. அந்த மாதிரி புதுசா ட்ரை பண்ணுறோம். ரைட். ஆக்சுவலாக ஈஜிப்டில் இருக்க மெக்டொனால்ட்ஸ் ஸ்கூலில் தான் எடுக்கணும்னு நினச்சேன். பட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணோன்னே என்ன சொல்லிட்டாங்கன்னா வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்ட்டாங்க. நான் மெனுவை தான் எடுத்தேன் வீடியோ இத்தனைக்கும், அதுக்கே வேணான்ட்டாங்க. சரி ஓகே, நம்ம தங்கியிருக்கிற இடத்துல இப்படி ஒரு வியூ இருக்குது. ஸோ டேக்அவே வாங்கிட்டு இந்த வியூவோட உங்களுக்கு நம்ம மெக்டி எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே யூனிக்காக இருந்த ஐட்டம் வந்து ஸ்பைசி சிக்கன் ஃபில்லட். இது ப்ளஸ் அவங்களோட கஸ்டர்ட் ஸ்ட்ராபெரி பை. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்பைசி சிக்கன் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். ஆக்சுவலாக நல்ல காரம். நியூசிலாண்டில் இந்த மாதிரி ஸ்பைசிலாம் சொல்லுவாங்க, பட் அது வந்து ஸ்பைசியாகவே இருக்காது. பட் இங்கே when they say spicy, it is spicy. நல்லா காரமாக இருக்கு. இப்போது லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து நிக்கில், சப்ஸ்கிரைபர் நம்பர் 10. நிக்கிலும் அவங்க ஒய்ஃப் ரச்சனாவும் நீங்கள் வந்து நம்மளோட அந்த லாவெண்டர் vlog அப்புறம் அந்த அல்பக்கா போனோமே அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். First chocolate. Thank you very much. The reason why I'm here is I want to show this to you in person. Oh, don't tell me. Oh, that's why I came. Bro. Oh my God. This. Oh wow. I wanted to show this in person. Yes, this is for our first 10 subscribers. We are going and doing it. Our subscriber 10. Number 10. 107K. Oh man, look at this. Yesterday we went to Prabha's place. Prabha's number 6. Oh, is it? We've been seeing only on videos with other people, and oh my God, man, really very happy for you. Where we started and like what 3 years back, 4 years back. 3 years back, yes. Yeah, look at this, man. This is awesome, bro. Really, really nice. Just wanted to show you. So you have to tell me one vlog that stands out for you. If there is one particular moment. I would say
I'll be a little selfish here. The moment where I was able to be part of the vlog when we went to that llama's place. Alpaca's place. It was Because really obviously, yeah, because I guess that was the one. No, and we went lavender. Lavender. Yeah, Lavender farm. You house. came for Correct, lavender correct, as well. correct, In fact, I correct. was thinking you would say lavender. Why? Because we were pregnant, so it was a bit special. Yeah. Alpaca, she was pregnant. Correct. Yes. Look at that. First vlog when they featured I was pregnant. The next second vlog you featured you were pregnant. இந்த லுக் அவுட் பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து புக்கேருவா பே. ஸோ நாங்கள் ஆன் த வே கெப்பிட்டி கோஸ்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். எங்களோட எங்கள் 2 ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து நிக்கில், அது வந்து ரச்சனா. அவங்க வந்து தே ஆர் ஃப்ரம் மும்பை. நோ லவ்விங். கிட்டக்கே போக மாட்டேங்குது. பொண்ணுக்கு வந்து இந்த பையனை பிடிக்கல, அதனால நாங்கள் வேற மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். ஆமா போகலாம். புருஷோத்தமனா டேய், அந்த பார்த்தீங்களா அது புருஷோத்தமனா, இதுக்கு பேர் சாந்தின்னு வச்சுருக்கானுங்க. ஸோ மக்களே, இந்த vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டேக் கேர். ஐ வில் see you guys in the next vlog. Hold on. நெக்ஸ்ட் vlog வந்து ஒரு விஷயம் காட்டுறேன். நீங்கள் கேட்ட கொஸ்டின் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்தாச்சு. ஸோ அடுத்த vlog வந்து உங்களோட கொஸ்டின்ஸுக்கு எங்களோட ஆன்சர்ஸ் ப்ளஸ் கிவ் அவே. ஸோ டேக் கேர். ஐ வில் see you guys in the next vlog. Bye.